ஹாய், இன்றைக்கி வெஜிடபிள் எதுவுமே இல்லாமல் கடலை மாவு வச்சு ஒரு கிரேவி பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். தயிர் புளிப்பு கம்மியாக இருக்கிற தயிரை யூஸ் பண்ணுங்கள். இப்போ அது கூட கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லாவே கலந்து எடுத்து வச்சுருங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ போண்டாவுக்காக ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், மிளகாய்த்தூள், உப்பு, மல்லியிலே ஆட் பண்ணி நல்லா கலந்துருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லாவே கலந்து போண்டா மாவு பக்கத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக சோடா உப்பு போட்டு அப்படியே கலந்து எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதும் கடுகு, மல்லி, ஜீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுருங்க. இப்போது மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா போட்டு கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லாவே கலந்து விட்டுருங்க. இப்போ பேஸ்ட்டு ரொம்ப திக்காயிரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லாவே கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லாவே கலந்து விட்டு கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். என்னன்னா ஆறுனது ரொம்ப திக்காயிரும். இப்போ நம்ம போண்டா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதும் போண்டா மாவு சின்ன சின்னதாக போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண எல்லா போண்டாவையும் எடுத்து கிரேவியில் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போது தாளிக்கிறதுக்காக ஒரு கரண்டியில் ஆயில், கடுகு, நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், வத்தல் மிளகு, கருவேப்பிலை போட்டு நல்லாவே கலந்துருங்க. வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆனதும் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு நல்லாவே கலந்து விட்டு கிரேவியில் ஆட் பண்ணியாச்சுன்னா டேஸ்டியான ஒரு கிரேவி ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.